நான் இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவ் இந்த ஆஸ்திரேலியா ஓடி சீரிஸ்ல டக் அவுட் ஆகிட்டே இருக்கும் பொழுது நீங்க நல்லா கலாயிங்க. பட் ஐபிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு அவரோட கம்பேக் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும், இல்லைன்னா மொத்தம் கீழே விழுந்துறான்னு சொல்லியிருந்தேன். ஆனா சூரியகுமார் யாதவோட இந்த சீசன்ல அவர் அடிச்ச ஒவ்வொரு ஷாட்டும், எஸ்பெஷலி அவர் சேசிங்ல திரும்ப வந்துட்டான்டா சூரியகுமார் யாதவ், பழைய சூரியகுமார் யாதவ், விண்டேஜ் சூரியகுமார் யாதவ், எல்லா பக்கமும் ஸ்டேடியம்ல இருக்கிற எல்லா பக்கமும் கேப்ப பார்த்து எல்லா ஸ்டைலையும் அடிக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ திரும்ப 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 நம்ம பார்க்கும்போது சேஸ்னா அந்த சேஸ் எப்படி தெரியுமா அடிச்சாரு, 120 பாலுக்கு வெறும் 20 ரன் இருக்கிற மாதிரி 40 ரன் இருக்கிற மாதிரி ஓட விட்டாரு. எங்கேயுமே அவரோட பேட்டிங் பார்க்கும்போது ஒரு 200 ரன் சேஸ் பண்ற மாதிரி இல்லவே இல்லை, அப்படி அடிச்சாரு, பறக்க விட்டாரு. பட்டேல நோ பால் 6 லெக் சைட்ல போறீங்களா அடிப்பேன் 2 6 ஒன்று அடிச்சாரு. இன்னொன்னுங்க சூரியகுமார் யாதவ் ஸ்பின்னை நீங்க நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, பெருக்கி தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அன்னைக்கு சூரியகுமாரோட யாதவோட ஒரு டே. சூரியகுமார் யாதவ் வந்திந்த அசரங்கட்ட லெக் சைட் போட 2 பெரிய சிக்ஸர்ஸ் லெக் சைட்ல அடிக்கும் பொழுது அப்புறம் கெந்தி விட்டு ஒன்று அடிச்சாரு. 43 இருக்கும்போது 360 டிகிரில 300 டிகிரி வந்து நீங்க சுத்தி காமிச்சாரு. திரும்பவும் நான் திரும்ப வந்துட்டேன் அப்படிங்கறத காமிச்சாரு.